Krishna Prabhu. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. சிசுபால் முக்தி வரைக்கும் படிச்சிட்டோம். ஓகே, இப்ப எத்தனை சாப்டர்ஸ் இருக்கு மாதாஜி? இன்னும் 74 போடாங்க படிச்சு. டோட்டல் எவ்வளவு இருக்கு? 90 மாதாஜி. 99. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. கிருஷ்ண லீலைகளின் சுருக்கம்னா 90 வரைக்கும் இருக்கு மாதாஜி. அத்தியாயம் 90. ஓகே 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 மாதாஜி சில புக்ல 99 சாப்டர்ஸ் இருக்கு மாதாஜி. இந்த புது புக்ல 90 தான் இருக்கு. 99 இருக்கு. நம்மளுதுல எல்லாம் 90 இருக்கு. 89 மாதாஜி ஆரம்பிக்கணும். 89. ஆமா, இன்னைக்கு நாம 89 பார்க்கணும். யாருக்காவது கொஞ்சம் ஏதாவது தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு வரணும்னா போய் குடிச்சிட்டு வந்துருங்க. 1 hour மறுபடியும் 1 hour உட்காரணும் இல்லையா? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல மாதாஜி. அது வரைக்கும் நீங்க வச்சிருக்க சுவாமி எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு மாதாஜி. அப்படிங்களா? பூவெல்லாம் வச்சு ரொம்ப காலையில வேற ரூமா இருக்கு, இப்ப வேற ரூமா இருக்கு. அது என்னன்னா, இது ஆபீஸ் உள்ள அங்க வெளியில என்னோட கேபின்ல நான் உட்கார்ந்துருப்பேன். இது எங்க வீட்டுக்காரோடது. சோ இது வந்து க்ளோஸ்டா இருக்கும். அங்கேயுமே நீங்க வச்சிருக்கீங்களா மாதாஜி? டேபிள் மேல வச்சிருக்கீங்க? அங்கேயே வச்சிருக்கேன். அங்க வந்து நம்ம தாமோதர் மற்றும் நம்ம என்னது பிரபுபாதா போட்டோ வந்து நம்ம மகாலட்சுமி மாதாஜி கொடுத்தது கிஃப்டா. அவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்றதுக்காக அவங்க கொடுத்தது அது. இது எல்லாம் இது வந்து நம்ம மேங்களூர் ராதா கோவிந்தா, அது சத்யநாராயணா, அதுக்கப்புறம் நம்ம லக்ஷ்மி, இது குபேரா, அந்த மாதிரி. இந்த பக்கம் பிரபுபாதா இருக்காரு. சோ அந்த மாதிரி. ஆமா ஆமா மாதாஜி, நீங்க அப்ப வந்தப்ப கூட இந்த ரூம்ல வந்தோம் இல்லைங்களா? அந்த பெண் வரகடை டேபிள் மேல. போன வாரம் நாங்க திருப்பதி போனப்ப கூட அங்க இருக்கிற இஸ்கான் போயிட்டு வந்தோம் மாதாஜி. ஓ கிரேட் கிரேட். அங்க கிட்டதான், அந்த என்ட்ரன்ஸ் கிட்டயே லெஃப்ட்ல இருக்கு இல்லைங்களா? உள்ள போகணும். அது கூட திருப்பதி. அப்போ வந்து நம்ம பிரபுபாதர் வந்து திருப்பதிக்கு போகும்போது பசுமாடு மற்றும் சிறு நிலம் கொடுத்தாங்களாம். சோ திருப்பதி தேவஸ்தானம் அங்கதான் அந்த திருப்பதி இஸ்கான் கட்டினாங்களே. சோ இது NND பிரபுஜி சொன்னது தகவல். அதை உங்களுக்கு அப்படியே நான் சொல்றேன். ஒரு பெரிய ஸ்டேஜ் அளவுல அங்க அந்த ராதாராணி இது அந்த இதெல்லாம் ரொம்ப இதா இருக்குது. பெங்களூர் யாராவது ஒரு பாட்டு பாடுற மாதிரி பாடுறீங்களா? Who is ready to sing a song? நான் பாடட்டுமா? பாடுங்க மாதாஜி. நேத்து பிரேமா மாதாஜி பண்ணாங்களா அந்த பாட்டு? பாட மாதிரி தான் பாடுங்க மாதாஜி. Okay மாதாஜி. If you know that, it's very lovable to hear actually. இல்லையா? ஒரு நிமிஷம் இருங்க, லிரிக்ஸ் மாத்திரம் நான் ஷேர் பண்றேன். so that எல்லாருமே மியூட்ல பாடுங்க, ஒருத்தங்க பாடுங்க, so that it will be good to hear. சோ அது எப்படின்னா ரொம்ப மெலோடியஸா இருக்கக்கூடிய இது சாங். ரொம்ப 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 சாஃப்ட், உங்க கண்ணுல தண்ணி வர்ற அளவுக்கு வந்து சாஃப்ட். ஓகே, அதனாலதான். ஆமா ஆமா. அதனால ராமகிருஷ்ணா, உங்களுக்கு பக்தி பெருகணும்னா அந்த பாடலை டெய்லி கேளுங்க. கண்டிப்பா ஆரம்பத்துல பாடின மாதாஜி. பாடுனீங்களா? ஓகே, குட் குட் குட். நான் அப்ப பாடின மாதாஜி. கிருஷ்ணா புக் ரீடிங்க்கு முன்னாடி பாடிட்டு ஆரம்பிச்சேன். ஓகே, நான் ஸ்கிரீன் ஷேர் பண்றேன் இப்போ.
ஒருத்தங்க பாடுங்க போறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், நான் கூட மியூட்ல போறேன். நானும் பாடணும்னு ஆசைப்படுவேன், அதனாலதான் மியூட்லயே பாடலாம் மாதாஜி. பாடட்டுமா மாதாஜி? ராதா கிருஷ்ண பிராண மோரா ஜுகல கிஷோரா, ராதா கிருஷ்ண பிராண மோரா ஜுகல கிஷோரா, ஜீவனே மராணே கதி அருணாகி மோரா, ஜீவனே மராணே கதி அருணாகி மோரா, ராதா கிருஷ்ண பிராண மோரா ஜுகல கிஷோரா, களீந்தீர கோலே கதம்பேரவா, களீந்தீர கோலே கதம்பேரவா, ரத்தனா பெதீரா ஒசோகோ துஜா, ரத்தனா பெதீரா ஒசோகோ துஜா, ராதா கிருஷ்ண பிராண மோரா ஜுகல கிஷோரா, श्याम गौरी अंगे दिवो संदनेरदंता, श्याम गौरी अंगे दिवो संदनेरदंता, समर तुलावो कबे तेरी मोग चंद्रा, समर तुलावो कबे तेरी मोह चंद्रा, राधा कृष्ण प्राण मोरा जुगल किशोरा, गदिया मला मला दिवदो करता गदिया मला दिवदो करता अतरे तुलिया दिवो कपूर तंबूले, अदरे तुलिया दिवो कपूर तंबूले, राधा कृष्ण प्राण मोरा जुगल किशोर, ललिता विशाखती जदशाही वृंदा, ललिता विशाखती जदशाही वृंदा, आज्ञा पुरी वो सेवा चरणारविंदा, आज्ञा पुरी वो सेवा चरणारविंदा, कृष्ण प्राण मोरा जुगल किशोरा, श्री कृष्ण चैतन्य प्रभु दासीरानुदास, श्री कृष्ण चैतन्य प्रभु दासीरानुदास, सेवा विलासा करे नरोत्तम दास, सेवा विलासा करे नरोत्तम दास, कृष्ण प्राण मोरा जुगल किशोरा, राधा कृष्ण प्राण मोरा जुगल किशोरा, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. माताजी பொருள் வாசிக்கட்டா மாதாஜி? பொருள் வாசிக்கட்டா? புரியல. பொருளா? வாசிங்க வாசிங்க வாசிங்க. தமிழ்ல இருக்கு மாதாஜி. கண்டிப்பா வாசிங்க வாசிங்க. பாடலின் பொருள்: தெய்வீக காதலர்களான
ராதையும் கிருஷ்ணரும் எனது வாழ்வின் உயிர் மூச்சாவர். எனது வாழ்விலும் மரணத்திலும் இவர்களை தவிர வேறு அடைக்கலம் இல்லை. யமுனை நதிக்கரையில் அமைந்த சிறிய கதம்ப மரங்கள் நிறைந்த வனத்தில் ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஆசனத்தில் இந்த தெய்வீக காதலர்களை அமரச் செய்வேன். 13. அவர்களின் கருப்பு, கருநீல மற்றும் பொன்னிற திருமேனியில் சுயா ஒரு வகையான வாசனை திரவியம் கலந்த சந்தனத்தை பூசி அவர்களுக்கு சாமரம் வீசுவேன். ஆகா, நிலவை போன்று அவர்களது திருமுகத்தை எப்போது காண்பேன்? 4. மாலதி மலர்களை கொண்டு மாலை தொடுத்து அவர்களின் கழுத்தில் அணிவிப்பேன். அவர்களின் தாமரை திருவாய்க்கு கற்பூர தாம்பூலம் வழங்குவேன். 5. லலிதா, விசாகா முதலிய சகிகளின் அனுமதியுடன் ராதாகிருஷ்ணரின் தாமரை திருவடிகளுக்கு நான் சேவை செய்வேன். 6. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபுவின் சேவகருடைய சேவகனான இந்த நரோத்தமதாசன் அந்த தெய்வீக ஜோடிகளின் சேவைக்காக ஏங்குகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அற்புதமான வரிகள் இல்லையா? ஹரே கிருஷ்ண. ஜெய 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 ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய. ஜெய நித்யானந்த. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்த. எஸ் எஸ் ஜெய ஸ்ரீ. ஓகே, ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்த. ஜெய ஜெய நித்ய. ஜெய ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்த. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்த. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்த. ஜெய ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்த. அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்த. ஐ திங்க் எல்லாமே ஒரு வரி இருக்கக்கூடியதுதான் இந்த அடுத்து வரக்கூடிய 10-15 ஸ்லோகம். ஓகே, அதனால நான் வாசிண்ட அப்படியே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போறேன். ஓகே, நிறைய போப்பட் வர இடத்துல உங்களுக்கு நான் கொடுத்துறேன். ஓகே, ஏன்னா ஒண்ணு சின்ன லைனுக்கெல்லாம் ஒருத்தரையும் நம்ம அந்த டைமும் வேஸ்ட் ஆகும். ஓகே. அத ஏவ சர்வ பூஜையா பரம தேவதா சர்வ பாலிகா சர்வ ஜகதேர மாதா. சோ அத ஏவா அப்படின்னா தேர்ஃபோர் சர்வ பூஜையா அதாவது வர்ஷிப்பபிள் பை யார், அனைவராலுமே பூஜிக்கப்படுபவர். பரம அப்படின்னாக்கா அந்த உயர்ந்த நிலையில் இருக்க தேவதா காடஸ். சர்வ பாலிகா எல்லாரையுமே பாலிகா அப்படின்னா பரிபாலிக்கிறது மாதிரி இல்லையா? நம்ம கூட குடும்பத்தை பரிபாலிக்கின்றோம். அதே மாதிரிதான் அனைவரையுமே பரிபாலிக்க கூடியவர் தான் தாயார் அப்படிங்கறதும் இந்த பதத்துல காப்பாற்றுபவர். எஸ், அதாவது எல்லாரையுமே ரட்சிக்க கூடிய தான் அந்த நிலையில் இருப்பவர். சர்வ ஜகத்தேரா அனைத்து, அதாவது நம்ம இருக்கக்கூடிய அண்டம் மாத்திரம் கிடையாது, அநேக அண்டங்களை பகவான் படைக்கின்றார் இல்லையா? கார்ணோத கஷாய் விஷ்ணு. நான் எல்லாரையுமே மியூட் பண்றேன். சோ யாரும் அன்மியூட் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் கிளாஸ் லிசன் பண்ணுங்க. நான் எல்லாமே ஒரு வரிதான், அதனாலதான். ஓகே, சர்வ ஜகத்தேரா, ஜகத் என்றாலே அதாவது பிரபஞ்சம் இல்லையா? சோ அண்டம். சோ எல்லா அண்டங்களிலுமே பாத்தீங்க அண்டங்களையுமே ரட்சிப்பவர். சோ மாதா அப்படின்னா தாயாரை குறிக்கணும். தேர்ஃபோர் ராதா இஸ் கால்ட் அஸ் பரம தேவதா. நித்தியமா, பரா என்றாலே நித்தியம் இல்லையா? சோ அதாவது தேவதா இஸ் த காடஸ், ஷீ இஸ் த காடஸ். சோ அதனால அவங்க பரதேவதா பரம தேவதா எல்லாம் ஒன்று தான், த சுப்ரீம் காடஸ். அண்ட் ஷீ இஸ் வர்ஷிப்பபிள் ஃபார், எல்லாராலையுமே பூஜிக்கப்படக்கூடியவர். ஷீ இஸ் த ப்ரொடெக்ட்ரஸ் ஆஃப் ஆல், அனைவரையுமே ரட்சிக்க கூடியவர். மேலும் ஷீ இஸ் மதர் ஆஃப் த என்டையர் யூனிவர்ஸ் இல்லையா? எல்லா அண்டங்களுக்குமே தாயாக விளங்குபவர். சர்வலக்ஷ்மி சப்த பூர்வே கரியாச்சி வியாக்கியானய சர்வலக்ஷ்மி கணேர இன்ஹோ அன ஆதிஸ்தானம். ஆதிஸ்தானம் இதுக்கு முன்னாடி கூட நம்ம படிச்சிருக்கோம், முதன்மை ஸ்தானம் இல்லையா? ஆதிஸ்தானம் அவர் இருக்கக்கூடிய ஸ்தலம் ஆக்சுவலி. சோ அதனால சர்வலக்ஷ்மி சப்தா, அதாவது பாத்தீங்கன்னா வேர்ட் சர்வலக்ஷ்மி இல்லையா?
அதாவது அநேக லக்ஷ்மிகள் இருக்கிறாங்க. அதுல வந்து சீஃப் இருக்கக்கூடிய லக்ஷ்மி யார் என்றால் நம்ம தாயார் தான். ப்ரீவியஸ்லி, அதாவது பூர்வ, அதான் முந்தைய. கரியாச்சி, ஐ ஹாவ் டன். வியாக்கியானக, எக்ஸ்பிளனேஷன். சர்வ லக்ஷண கணேரா, அதாவது பாத்தீங்கன்னா எல்லாம் சர்வ லக்ஷ்மி கணேரா, of all the goddess of fortune, அநேக லக்ஷ்மிகள் இல்லையா, பல்லாயிரக்கணக்கான லக்ஷ்மிகள் இருக்காங்க. அதுல வந்து சீஃப் மகாலட்சுமி இல்லையா. ஸ்தினோ, ஷி, ஹனா, ஆதிஸ்தானா, அதாவது அவர் இருக்கக்கூடிய ஸ்தலம். I have already explained the meaning of Sarvalakshmi. Radha is the original source of all the goddess. அவரிலிருந்து தான் எல்லாருமே விரிவங்கங்கள் இல்லையா. அநேக லக்ஷ்மிகளும் விரிவங்கங்களாக காண்கின்றோம். கிம்வா சர்வலக்ஷ்மி கிருஷ்ணேரா சத்விதா ஐஸ்வர்யா தான்றா அதிஸ்தாத்ரி சக்தி சர்வசக்தி வரையா. அதாவது லக்ஷ்மி வேர்ட் சர்வலக்ஷ்மி, அனைத்து லக்ஷ்மி. கிருஷ்ணேரா பகவானை குறிக்கின்ற. சத்விதா 6 விதமான ஐஸ்வர்யங்கள். சோ தான்றா ஆஃப் ஹிம், அதாவது அவருடைய 6 விதமான ஐஸ்வர்யங்கள் நமக்கு தெரியும் இல்லையா. எல்லா புகழ், எல்லா வலிமை, எல்லா அதுக்கப்புறம் செல்வம், எல்லா அழகு இல்லையா, எல்லா துறவும், எல்லா அறிவு. சோ இந்த 6மே வந்து பகவான் ஹையஸ்ட் அப்படின்னு நம்ம ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. இந்த சர்வலக்ஷ்மி எதை வந்து குறிக்கின்றது என்றால் she is fully representing the 6 opulences. பகவானுடைய 6, அதாவது முதன்மையா இருக்கக்கூடிய அந்த வைபவங்களை வந்து அவளுடைய சொரூபமாக இந்த இடத்துல நாம காண்கின்றோம். she is the representative of that. எல்லாவற்றிற்கும் அவர்தான் வந்து மூல காரணம். therefore she is the supreme energy of Lord Krishna. அதனால்தான் அந்தரங்க சக்தி என்பது தாயாரை குறிக்கின்றது என்பது இந்த இடத்துல பாக்குறோம். அவருடைய வெறுமனே இருக்கக்கூடிய அந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி, அவரிடம் பிரிந்து வந்த ஜடசக்திகள் வேறு, அவருக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அந்தரங்க சக்தி வேறு இல்லையா. அந்த அந்தரங்க சக்தியினுடைய சொரூபம் தான் தாயார் என்பது இந்த இடத்துல பார்க்கணும். சர்வ சௌந்தர்ய காந்தி வைஷாய ஆன்ஹதே சர்வலக்ஷ்மி கணேரா சோபஹயா யான்ஹா ஹைதே. சர்வ சௌந்தர்யா அனைத்தும் அழகு இல்லையா. காந்தி ஸ்பிளெண்டர். சோ அதாவது வைஷ்யே சிட்ஸ் யான்யதே இன் ஹூம் சர்வலக்ஷ்மி கணேரா ஆஃப் ஆல் தி காடஸ் ஆஃப் ஃபியூச்சர். சோபா அப்படின்னாக்கா அழகு, அதாவது சோபா அப்படின்னாக்கா ஸ்பிளெண்டர் அப்படின்னாக்கா நம்ம வந்து பிரகாசம் அல்லது பாத்தீங்கன்னாக்கா சௌந்தர்யம் என்ன என்ற சொல்ற அந்த வார்த்தைக்கு அது வந்து பொருந்தும். சோ அதே மாதிரி ஹயா ஹீஸ் யான்யஹா ஹைதே ஃப்ரம் ஹூம். So Sarva Kanti indicates all beauty and luster rest in her body. அவருடைய திரு உடலில் வந்து பாத்தீங்கன்னாக்கா அழகு மற்றும் வந்து மோகம் எல்லாமே அப்படின்னா இது ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம்ல இருந்து நாம அதை தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய இந்த பௌதிக கண்ணோட்டத்தோட அதை வந்து நோக்கக்கூடாது. ஆல் த லக்ஷ்மிஸ் derive their beauty from her. எல்லா லக்ஷ்மிகளுமே தாயாரிடத்திலிருந்து தான் அழகை வந்து பெறுகிறார்கள் என்று இந்த பதத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. கிம்வா காந்தே சப்தா கிருஷ்ணேர சப இச்சா கஹே கிருஷ்ணேர சகலா வாஞ்சா ராதாத் ஹே ரச்சே. அதாவது என்ன சொல்லுகின்றது என்றால் காந்தி மீன்ஸ் ஆல் டிசையர்ஸ் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா, அதாவது அவருடைய விருப்பம் இல்லையா, அவருடைய ஆசை, பகவானுடைய அனைத்து ஆசைகள் என்பது அந்த காந்தி என்ற பதத்தை வந்து எடுத்துரைக்கின்றது. இச்சா ஆல் த டிசையர்ஸ் ஆஃப் லார்ட் கிருஷ்ணா ரெஸ்ட் இன் ஸ்ரீமதி ராதாராணி. அவருடைய விருப்பங்கள் அனைத்துமே தாயார் மீதுதான் நிலை கொண்டுள்ளது என்பது இந்த பதத்தினுடைய விளக்கம். ராதிகா காரேன கிருஷ்ணேர வாஞ்சிதா புராணா சர்வகாந்தி சப்தேராயே அர்த்த விவரானக. அதாவது விவரணம், அதாவது விவரம்னு சொல்றோம் இல்லையா, அதே மாதிரிதான் விவரண அப்படின்னாக்கா நம்ம வந்து அதனுடைய டிஸ்கிரிப்ஷன், அதனுடைய எக்ஸ்பிளனேஷனை பத்தி பாக்குறது. ஸ்ரீமதி ராதிகா fulfills all desires இல்லையா, பகவானுடைய ஆசைகள் அனைத்தையுமே பூர்த்தி செய்பவர், அந்தரங்க சக்தி இல்லையா. சோ அவருடைய என்ன ஆசைகள் இருக்கின்றோ அனைத்தையுமே, அவருக்கு என்ன ஆசைகள், அதாவது தங்களோட அவருக்கு அன்பு பாராட்டு, அவர் வந்து அந்த ஜீவாத்மாக்களோடையும் சரி தனக்கு தொண்டு புரிப்பவர்களோட அவர் வந்து அன்போடு அவர்களோட சேவையை வந்து எதிர்பார்க்கின்றார். அவ்வளவுதான், அதுதான் அவருடைய ஆசையே. அதை அனைத்துமே தாயார் வந்து நிறைவேற்றுகின்றார். தட் இஸ் த மீனிங் ஆஃப் சர்வகாந்தி அப்படின்னு இந்த பதத்துல இருந்து நமக்கு தெரியும். ஜகத் மோகன கிருஷ்ணா தான்ஹரா மோகினி அதேவா சமஸ்தேரா பரா காக்ருணானி. அதாவது ஜகத் மோகனா அப்படின்னா பகவானை இல்லையா, என்சாண்ட் ஜகத் மோகனா, அதாவது இந்த பிரபஞ்சத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா மேன்மையாக, அதாவது என்சாண்டிங் இஸ் டேக்கிங் லார்ட் கிருஷ்ணா, தான்ஹேரா ஹிம், மோகினி என்சாண்ட்ரஸ், இவரும் மேன்மையான இதுல ஏதேவா தேர்ஃபோர்
சமஸ்தாரே ஆஃப் ஆல், பரா ஃபோர்மோஸ்ட், பரா என்றாலே நித்தியம் இல்லையா, தாக்குராணி அதாவது த காடஸ். So the Lord Krishna enchants the world, but Srimati Radharani enchants even him இல்லையா. சோ அது பகவான் நம்ம எல்லாரையுமே ரட்சிக்கின்றார் இந்த பிரபஞ்சத்தை. ஆனா இவ ராதாராணி வந்து பகவானையே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து தொண்டு புரியுது. சோ எல்லாருமே வந்து பகவானை சேவித்தால் பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ராதாராணியால் வந்து சேவிக்கப்படுகின்றார். அதாவது வெரி ஹையர் லெவல். ஈவன் ஹிம், அவரே கூட வந்து மெயின், அவரே கூட இது பண்ணிடுறாங்க. therefore she is a supreme goddess of all. ஏனென்றால் she is the அந்தரங்க சக்தி of the பகவான் இல்லையா. சோ she is the highest அப்படிங்கறத வந்து நாம் இந்த பதத்துல இருந்து புரிந்து கொள்ள வேண்டும். அவர் இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் ரட்சிக்கின்றார் இல்லையா. ஆனால் அந்தரங்க சக்தியா இருக்கக்கூடிய தாயார் அவருடைய வல்லமையை வந்து பகவான் வந்து, அதனால சைத்தன்ய மகாபிரபுவாக ராதையின் பாவமாக தோன்றினார். ஏன்னா he wants to realize that, அதாவது he want to relish that, அந்த பிரேமையை வந்து அவர் வந்து உணரணும், அதை வந்து ஃபீல் பண்ணணும், எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும்ன்றதுக்காக தான் ராதையினுடைய பாவத்திலையும் சரி தன்னுடைய ரூபமாக சைத்தன்யர் வந்து தோன்றினார் என்பது இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் ராதா புராண சக்தி கிருஷ்ண பூரண சக்திமான் துவை வாஸ்து வேதனை சாஸ்திரா பரமானக. அதாவது ராதா இஸ் த ஃபுல் பவர், த பொட்டென்சியல் இல்லையா, அதாவது எனர்ஜி, அந்தரங்க சக்தியினுடைய முழு வல்லமை வந்து ராதை தான். அண்ட் லார்ட் கிருஷ்ணா இஸ் த பொசஸர் இல்லையா, அவர் தான் தாயாரை தன்னுடைய ஹிருதயத்துக்குள்ளே வச்சிருக்கார் இல்லையா. ஈவன் நம்ம லக்ஷ்மி நாராயணர் கூட நம்ம எக்ஸ்பான்ஷன்ல வரும்பொழுது நாராயணருடைய ஹிருதயத்திலையும் தாயார் இருக்கார் என்பது நாம படிச்சுட்டே வரோம் இல்லையா. சோ அந்தரங்க சக்தி, த இன்டர்னல் பொட்டன்சி என்பது தாயாரை குறிக்கின்றது. அண்ட் ஹீ பொசஸ் ஹர் அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல நம்ம புரிந்துக்கணும். the two are not different as evinced by the revealed scriptures. அதாவது அப்படின்னா ராதை வேறு கிருஷ்ணர் வேறு கிடையாது, இருவரும் ஒன்றுதான், ஆனால் வெவ்வேறு ரூபங்களில் நாம காண்கின்றோம். மிருகமாதா தாரகந்தா எய்ச்ச அவிச்சேதக அக்னி ஜுவாலதே எய்ச்ச கபோ நாஹி பேதா. அதாவது மிருகமாதா மஸ்க், indeed just as a musk and it is scent or separable இல்லையா, and as fire and heat or, அதாவது வாசனை மற்றும் வாசனை எதுல இருந்து வாசனை வருதோ அந்த பொருள் இல்லையா, அந்த பொருள்ல இருந்தும் வாசனையிலையும் வந்து நம்ம செப்பரேட் பண்ண முடியாது. அதே மாதிரி இன்னொன்னு அக்னி இருக்கு, அக்னியில இருந்து நம்ம பிரகாசத்தையோ இல்லை வெப்பத்தையோ நம்ம வந்து தனிமைப்படுத்தவே முடியாது. சோ அக்னியில தான் அது, அதாவது அரூபமாக இருப்பது வெப்பம், ரூபமாக பார்ப்பது பிரகாசம் இல்லையா. இவை இரண்டுமே வந்து அக்னியிலிருந்து தான் தோன்றுகின்றது. சோ அக்னியிலிருந்து அதை நாம பிரிக்கவே முடியாது. அது போன்றதுதான் பகவானும் தாயாரும் என்பது இந்த இடத்துல அந்த ஓமை வந்து கொடுத்திருக்காங்க. சோ கந்தா ஃப்ராக்ரன்ஸ் இல்லையா. சோ அதாவது அந்த வாசனை, ஒரு பொருளிலிருந்து வாசனை வருகின்றது என்றால் அந்த பொருளிலிருந்து நம்ம வந்து வாசனை தனித்து எடுக்க முடியாது இல்லையா. அதே மாதிரிதான் வந்து நெருப்பிலிருந்து நம்மளால வெப்பத்தையும் தனியாக எடுக்க முடியாது. சோ அது போன்றதான் நெருப்பு மாதிரி பகவான் இருந்தாலும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய வெப்பமாக இருப்பவர் தாயார். சோ நமக்கு வந்து அதாவது அது அந்தரங்க சக்தியை குறிக்கின்றது. இரண்டையும் நம்மளால பிரிக்க முடியாது, அப்படி இன்செப்பரபிள், அவிச்சேதா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. சோ அதனால நம்ம இரண்டுமே வந்து வெவ்வேறு அல்ல அப்படிங்கறது வந்து நாம இந்த பதத்துல இருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். ராதா கிருஷ்ணா ஹைச்ச சதாஹேக ஹை ஸ்வரூபா லீலா ரசா அஸ்வாதிதே தரே தூய ரூபா. அதாவது ராதா கிருஷ்ணா ஆர் ஒன் இல்லையா, இருவரும் ஒன்றுதான். yet they have taken two forms to enjoy the mellows of past tense. எதற்காக அவர் வந்து இரு ரூபங்களாக அவதரித்தார்கள் என்றால், அதாவது அவதரிக்கிறதுன்னா அதாவது செப்பரேஷன் இல்லையா. சோ அது எதற்காக அவர்கள் இரு ரூபத்துல வந்து அவருடைய விரிவங்கம் அடைகின்றது என்றால் டு என்ஜாய் த பாஸ்ட் டைம்ஸ் ஆஃப் மெலோஸ் ஆஃப் த பாஸ்ட் டைம். அவங்க இருவருடைய அதாவது அந்தரங்க சக்திக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய அந்த சம்பந்தத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் ஆற்றக்கூடிய அந்த செயல்களை வந்து அதனால வந்து அந்த லீலைகளை எல்லாம் வந்து அவர் வந்து என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறார். ஹி வாண்ட்ஸ் டு என்ஜாய் தட். அதற்காக தான் ஒருவர் வந்து இருவராக வருவதாக இந்த இடத்துல நம்ம பார்க்கின்றோம். சோ பிரேம பக்தி சிகைதா ஆப்னே அவதாரிஹி ராதா பாவ காந்தி துய் அங்கிராக ஹரி ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய ரூபே தைல அவதாரக ஏதை பாஞ்சமா ஸ்லோகேர அர்த்த பராச்சர. பிரேம பக்தி இல்லையா, அதாவது பிரேம பக்தி என்பது தூய பக்தி சேவையிலிருந்து வருது. சோ சம்பந்தம்,
சோ அந்த 5 விதமான ரசங்கள்ல ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது இல்லையா. சிகாயத்தே, சிகா அப்படின்னாலே நம்ம அதாவது பாடம் கற்றுக்கொள்ளுதல் இல்லையா, டு டீச் ஆர் சொல்லி கொடுக்கறது. சோ ஆப்னே ஹிம்செல்ஃப், அதாவது அவரே அதை வந்து புரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறார். அதனால்தான் தன்னுடைய அந்தரங்க சக்தி, அவனுடைய ராதையினுடைய பாவத்தை அவர் தெரிஞ்சுக்கணும். அவதாரி டிசெண்டிங் இல்லையா. சோ அவரும் வந்து அவதாரம் எடுக்கிறார். ராதா பாவம், த மூட் ஆஃப் ராதா ராணி இல்லையா, அவருடைய பாவத்தோட காந்தி, த லஸ்டர் அதாவது மோகம், மற்றும் தூய் டு அங்கிரார், அங்கீகார கரி அக்செப்டிங், அதை ஏற்றுக்கொள்கின்றார் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய மகாபிரபு இல்லையா. ரூபே, அந்த ரூபத்தில், கைலா மேட், அவதாரா இன்கார்னேஷன், அதாவது பகவான் அந்த ரூபத்தை ஏந்தி வருகின்றார். தா சட்டன்லி பஞ்சமா 5th ஸ்லோகேல ஆஃப் த வர்ஸ் அர்த்தா மீனிங் பராச்சரா ப்ரொக்ளமேஷன், அதாவது டு ப்ரொமுகுலேட் பிரேம பக்தி. So அதாவது devotional loving service of Godhead. Krishna appeared as Krishna Chaitanya with the mood and complexion of, இது ரெண்டும் சொல்லணும் நம்ம, நிறமும் மற்றும் பாவம். இதனுடைய அதாவது ராதையினுடைய நிறமும் மற்றும் பாவத்தோடையும் பகவான் வந்து சைத்தன்யராக வந்து அவர். Thus I explain the meaning of the 5th verse. அதாவது ஐந்தாவது ஸ்லோகத்தை வந்து நான் இங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த சைத்தன்ய சரிதாமிரதத்துல எழுதியிருக்கக்கூடிய கிருஷ்ணதாஸ் கவிராஜ் அவர் வந்து இதை விளக்கி இருக்கின்றார். சோ சஸ்தா ஸ்லோகேர அர்த்த கரிதே பிரகாஷ பிரதமே கஹியே சை ஸ்லோகேர ஆபாஷக. சஸ்தா 6th verse ஸ்லோகம், அர்த்தம் அதனுடைய மீனிங், கரிதே டு பிரகாஷா, பிரகாசம் என்பது பார்க்கக்கூடியது இல்லையா, மேனிஃபெஸ்டேஷன் தோன்றக்கூடியது. பிரதமே முதல், கஹியே ஐ ஷல் ஸ்பீக், சே ஸ்லோகேர ஆஃப் த verse, அதாவது to explain the 6th verse I shall first give the hint of its meaning. அதாவது 6வது ஸ்லோகத்தை நான் வந்து விவரிக்கணும்னா அதுக்கு முன்னாடி நான் ஒரு ஹிண்ட் கொடுக்கணும் இல்லையா, இண்டிகேஷன். சோ அதனுடைய மீனிங் என்னன்றதுக்காக ஒரு இண்டிகேஷன் கொடுக்குறேன் அப்படின்றது வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவதாரி பிரபு பிரச்சார லீலா பிரச்சாரிலா சங்கீர்த்தனா ஏஹோ பாய ஹேத்து பூர்வே கரியாச்சி சுச்சானா. அவதாரி அதாவது அவதாரம் இல்லையா, பிரபு பகவான், பிரச்சாரிலா ப்ராபகேஷன், பிரச்சாரம் இல்லையா, அதாவது ப்ராபகேஷன் அதாவது அந்த ப்ரீச்சிங் பண்ற மாதிரி சொல்லி கொடுக்கறது இல்லையா. சங்கீர்த்தனம், த காங்கிரிலேஷன் சாண்டிங் ஆஃப் த ஹோலி நேம், பகவானுடைய புனித நாமங்களை எல்லாமே வந்து அதாவது பாடல்களாக வந்து பாடுறது. சோ பாஹியா எக்ஸ்டர்னல் வெளிப்புறமாக, சோ பூர்வே முந்தையம், கரியாச்சே ஐ ஹாவ் கிவன், சூச்சனா அதாவது இண்டிகேஷன் கொடுக்குறாரு, சூச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. சூச்சனா அப்படின்னாக்கா முன்னாடியே வந்து அறிகுறி கொடுத்துறது. The Lord came to propagate Sankirtana. This is the external purpose as I already indicated. அததான் வந்து வெளிப்புறமா, அதாவது இதுதான் அவருடைய இந்த செயல் தான் செய்வதற்காக பகவான் வந்தார் சைத்தன்யராக என்று இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அவதாரே ஹார ஏகா ஆச்சே முக்கிய பீஜா ரசிகா சேகரா கிருஷ்ணேரே சே காரிய நிஜா. அவதாரே இன்கார்னேஷன், அரா அனதர். சோ ஆச்சே தேர் இஸ் முக்கிய பீஜா, த பிரின்சிபல் சீட், அதாவது முதன்மை, அதாவது ஃபர்ஸ்ட் பிரின்சிபல்னா முதன்மையான விதை. ரசிகா சேகரா, த ஃபோர்மோஸ்ட் என்ஜாயர் ஆஃப் த மெலோஸ் ஆஃப் த லவ் இல்லையா, பிரேமானந்தத்தை அதாவது அவர்தான் முதன்மையே, அதாவது முதன்மையானவர் அதை அனுபவிப்பதற்கு. கிருஷ்ணா சே காரியா, அதுதான் அவருடைய செயல் இல்லையா. பிசினஸ்னா செயல், நாம கூட என்ன செயல் செய்யறோமோ அதுதான் பிசினஸ் நமக்கு இல்லையா, நிஜா ஓன். சோ தேர் இஸ் அ பிரின்சிபல் காஸ் ஃபார் லார்ட் கிருஷ்ணாஸ் அப்பியரன்ஸ் இல்லையா. அவருடைய அவதாரத்திற்கு ஒரு நோக்கம் உண்டு. இட் க்ரோஸ் ஃப்ரம் ஹிஸ் ஓன் என்கேஜ்மெண்ட்ஸ் as the foremost enjoyer of loving exchanges, அதாவது பிரேமையான, அதாவது இந்த பேரானந்தத்தை அனுபவிக்கிறது இல்லையா, அது அவருடைய செயல்களாலே அதை வந்து அவர் வந்து அதை வளர்க்கின்றது. இட் க்ரோஸ். சோ அதனால அவருடைய என்கேஜ்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா யாரோட அவர் சம்பந்தத்தை வைத்துக் கொள்கின்றார்களோ அவர்களோடு நடக்கக்கூடிய அந்த செயல்கள் எல்லாமே வந்து லீலைகளாக வந்து அதை காண வேண்டும். மேலும் அதை வந்து அவர் வந்து அனுபவிக்கின்றார் இல்லையா. அதை பத்தி நாம படிக்கத்தான் போறோம். அதிகுதா ஹேது சே த்ரிவிதா பிரகாரஹ தாமோதர ஸ்வரூபாஹைதி யஹார பிரச்சாரஹ. குதா அதாவது ஹேத்து ரீசன், தட்ஸ் த மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் காஸ் இஸ் 3-fold இல்லையா. ஸ்வரூப அதாவது 3-fold மும்மடங்கு
அப்படிங்கறது வந்து இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகின்றது. ஸ்வரூப தாமோதரா ஹாஸ் ரிவீல்ட் இட். அது என்னன்றதை நாம இந்த இடத்துல பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல பார்க்கலாம். அதாவது த்ரீவிதா அப்படிங்கிறது வந்து ஸ்வரூப கோசானி பிரபுஹரா அதி அந்தரங்கா தஹே தஹாதே ஜானே பிரபுராஹே ஷபா பிரசங்கா. யாராவது வாசிக்கிறீங்களா இப்போ? ஐ திங்க் பத்மா மாதாஜி. பத்மா மாதாஜி இருங்க பத்மா மாதாஜி வாசிங்க. ஸ்வரூப கோஞானி பிரபுர அதி அந்தரங்க தாயேத ஜானேன பிரபுர ஏ சப பிரசங்க ஸ்வரூப கோஞானி ஸ்வரூப தாமோதர கோசாய் பிரபுர பகவான் சைத்தன்ய பிரபுவின் அதி மிக அந்தரங்க துணைவர் தாகாதே அதனால் ஜானேன அறிகிறார் பிரபுர பகவான் சைத்தன்ய பிரபுவின் ஏ சப இவ்வெல்லா பிரசங்க விஷயங்கள். ஸ்வரூப தாமோதர கோஸ்வாமி பகவானின் மிக மிக அந்தரங்க சேவகராவார். எனவே இவ்வெல்லா விஷயங்களையும் அவர் நன்கறிவார். பொருளுரை: மகாபிரபு சந்நியாசம் ஏற்பதற்கு முன்பாகவே தீபத்தில் வசித்தவர்களில் ஒருவரான புருஷோத்தம பட்டாச்சாரியார் என்பவர் சந்நியாச வாழ்வினுள் நுழைய விரும்பினார். அதற்காக அவர் தமது வீட்டை விட்டு வெளியேறி வாரணாசிக்கு சென்று ஒரு மாயாவதி சந்நியாசியிடமிருந்து பிரம்மச்சரியத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் பிரம்மச்சரியாக ஆன போது ஸ்ரீ தாமோதர ஸ்வரூப என்ற பெயர் அவருக்கு வழங்கப்பட்டது. அதன் பின்னர் குறுகிய காலத்திலேயே அவர் சந்நியாசம் ஏற்காமலேயே வாரணாசியிலிருந்து வெளியேறி சைத்தன்ய மகாபிரபு தங்கியிருந்த நீலாச்சலம் எனப்படும் ஜெகநாதபுரிக்கு வந்தார். அங்கு அவர் சைத்தன்ய மகாபிரபுவை சந்தித்து அவருடைய தொண்டில் தமது வாழ்வை அர்ப்பணித்தார். அவர் சைத்தன்ய மகாபிரபுவின் காரியதரிசியாகவும் இணைப்பிரியா துணைவராகவும் மாறினார். பொருத்தமான பாடல்களை பாடி பகவானின் ஆனந்த சக்தியை அதிகரிப்பது அவரது வழக்கம். அவை அனைத்தும் மிகவும் பாராட்டப்பட்டன. சைத்தன்ய மகாபிரபுவின் ரகசியமான நோக்கத்தினை ஸ்வரூப தாமோதரால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவரது கருணையால் மட்டுமே சைத்தன்ய மகாபிரபுவின் எல்லா பக்தர்களும் பகவானின் உண்மையான நோக்கத்தை புரிந்து கொள்ள முடிந்தது. ஸ்வரூப தாமோதரர் ராதாராணியின் இரண்டாவது விரிவாகிய லலிதா தேவியாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். இருப்பினும் கவி கர்ணபூரரின் கௌர கணோதேச தீபிகா எனும் அதிகாரம் பெற்ற நூலின் ஸ்லோகம் 160 ஸ்வரூப தாமோதரரை கோலோக விருந்தாவனத்தில் கிருஷ்ணருக்கு சேவை செய்யும் விசாகா தேவியாக குறிப்பிடுகிறது. எனவே ஸ்வரூப தாமோதரர் ராதாராணியின் நேரடி விகங்கமாகவும் ராதாராணியின் மனோபாவத்தை அனுபவிப்பதற்கு பகவானுக்கு உதவுவராகவும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ the close associate of the சைத்தன்ய மகாபிரபு, அதாவது ஸ்வரூப கோசானி அப்படிங்கிறவர். சோ அவரை பற்றி மோஸ்ட் இன்டிமேட் அந்தரங்க காரியதர்சியாக இருந்தவர். அவரை பற்றி இந்த இடத்துல படிக்க போகின்றோம். சோ அதாவது பிரேயர் டு லார்ட்ஸ் அக்செப்டன்ஸ் ஆஃப் ரெனவுன்ஸ் ஆர்டர் புருஷோத்தம பட்டாச்சாரியா ஃபர்ஸ்ட் அவருடைய நேம். அவர் வந்து நவதீபத்துல இருந்தார். அவர் வந்து சந்நியாசத்தை வாங்கிக்கணும்னு நினைக்கிறார். அதனால அவர் வீட்டை விட்டு வெளியேறி வாரணாசி, பனாரஸ் என்றது வாரணாசி தான். சோ அவர் அங்கே சென்று ஒரு பிரம்மச்சரியம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அத்வைத சந்நியாசிகிட்ட இருந்து ஒரு பிரம்மச்சரியத்திற்கான அந்த இது என்னது இனிஷியேஷன் இல்லையா, தீட்சையை வந்து பெறுகின்றார். மேலும் அவர் பிரம்மச்சாரி ஆன பிறகு அவருக்கு நாமம் என்ன கொடுக்கப்பட்டது? ஸ்ரீ தாமோதர ஸ்வரூபா அப்படிங்கிற நாமம் வந்து வழங்கப்பட்டது. அங்கிருந்து அவர் வந்து சில காலம், அதாவது வெரி ஷார்ட் டைம்லயே வந்து அங்கிருந்து அதாவது பூரி ஜெகநாதருக்கு செல்கின்றார் வித்தவுட் டேக்கிங் சன்னியாசி. சோ சன்னியாசம் எடுக்கல, ஆனா பிரம்மச்சரியத்தை வந்து கடைபிடித்தவர். சோ நீலாச்சலன்னா ஜெகநாத் புரி, அங்கே செல்கின்றார். சைத்தன்ய மகாபிரபு எங்கே இருக்காரோ அங்கே செல்கின்றார். சைத்தன்ய மகாபிரபுவை சந்தித்து மேலும் தன்னுடைய வாழ்நாளில வந்து அவருக்கு தொண்டு புரிவதையே வந்து அந்த மேன்மையாக கருதி அத்தகைய செயலில ஈடுபட்டார். டெடிகேட்டட், அதாவது சமர்ப்பித்தல். He became சைத்தன்ய பிரபு செக்ரட்டரி இல்லையா, அந்தரங்க காரியதர்சி மற்றும் கான்ஸ்டன்ட் கம்பேனியன், எப்பவுமே கூடவே இருக்கக்கூடிய ஒரு சகாவாக இருந்தார்.
So used to enhance the pleasure potency, அதாவது ஹலாதினி, அதாவது பேரானந்தத்தை வந்து பகவானுடைய பேரானந்தத்தை வந்து அதாவது மென்மேலும் பெருக செய்தார். எவ்வாறு? அதாவது பாடல்கள் இல்லையா? சோ அந்த சங்கீதத்தை வந்து பாடி பாடி, அதனால வந்து இப்ப நாம கூட ராதா கிருஷ்ண பிராணமோர அந்த பாட்டை கேட்கும் பொழுது மனசு எவ்வளவு லயிக்கின்றது இல்லையா? அதே மாதிரிதான் பாடல்கள், which is very much appreciated. அது அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பெருமித, அவருக்கு வந்து புகழாரங்கள் எல்லாமே வழங்கப்பட்டது அந்த பாடல்களால். ஸ்வரூப தாமோதரா could understand the secret mission, அதாவது சைத்தன்ய மகாபிரபுனுடைய அவர் என்னதான் செய்யணும் இந்த பிரபஞ்சத்துல அப்படிங்கிற நோக்கத்தை வந்து அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. மேலும் அவருடைய அருளால் வந்து only that all devotees of Lord Chaitanya could know the real purpose of Lord. இவர் மூலியமா தான் வந்து பகவான் வந்து சங்கீர்த்தன யக்னத்தை வந்து செயல்படுத்தணும், இங்கே தவறி விழுந்த ஆத்மாக்களை எல்லாம் கரை சேர்க்கணும் என்பதுதான் அவருடைய இயக்கத்தினுடைய நோக்கமா இருந்தது. அதை அனைத்துமே பிற அதாவது பக்தர்களுக்கும் வந்து எடுத்துரைக்கப்பட்டது. சோ மேலும் ஸ்வரூப தாமோதரா ஹாஸ் பீன் ஐடென்டிஃபைட் ஆஸ், முதல்ல அதாவது எதுல, கௌர கனோதேச தீபிகா, அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா சாரி எக்ஸ்பான்ஷன் ஒரு இதுல பார்த்தா லலிதா தேவி, அதாவது அந்த 8 சகீஸ் இருக்காங்க இல்லையா, முதல் அந்த 8 நம்ம கோலோக சாட்ல போனா கூட 8 பெட்டல்ஸ் இருக்கும் ஃபர்ஸ்ட் லெவல்ல. அதுல லலிதா, விஷாகா இவங்க எல்லாருமே இருப்பாங்க இல்லையா. அந்த 8ல வந்து ஃபர்ஸ்ட் முதன்மை விரிவங்கம் லலிதா. சோ தாயாரிடமிருந்து முதன்மை விரிவங்கம் அவர் என்று ஒரு இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா கவி கர்ணபுராஸ் அத்தாரிட்டேட்டிவ், அதாவது கௌர கனோதேச தீபிகா என்னக்கூடிய அந்த நூல்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்வரூப தாமோதரதாசர் வந்து விஷாகா என்றும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. So Vishaka, therefore it is to be understood that Swarupa Damodara is the direct expansion of Radharani, who helps Lord experience the attitude, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ராதையினுடைய பாவம், அவருடைய செயல், அவர் எவ்வாறு அந்த அவருடைய பிரேமையை வந்து வெளிப்படுத்துற அந்த மூட் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை வந்து தொண்டு புரிந்து வந்து உணர வைக்கக்கூடிய அந்த செயலில் ஈடுபட்டிருந்தார் என்பது இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. மேலும் ராதிகாரா பாவமூர்த்தி பிரபுரா அந்தரக செய் பாவ சுகா துக்கா உதே நிரந்தரா. ராதிகாரா ஸ்ரீமதி ராதாராணி, பாவமூர்த்தி ஃபார்ம் ஆஃப் எமோஷன்ஸ் இல்லையா, அதாவது நமக்கு பாவம் எமோஷன்ஸ்னா நம்மளுடைய ஃபீலிங்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பக்தி பாவம் எடுத்துட்டு வர்றது இல்லையா. ஒவ்வொருத்தருக்கும் பக்தி லெவல் வெவ்வேறு நிலையில இருக்கும். அது வந்து சில பேருக்கு சாந்தமா இருக்கும், வெளியவே தெரியாது, ஆனா உள்ளுக்குள்ள நிறைய இருக்கும் இல்லையா. இந்த 5 விதமான பாவங்கள்ல நம்ம வந்து வெளிப்படுத்துவோம். அதுல மாதுரிய ரசத்துல வந்து தாயார் வந்து வெளிப்படுத்துறாரு. சோ அந்தர ஹிருதயம் பாவே, அந்த அதாவது கண்டிஷன்ல அந்த சூழ்நிலையில் சுக துக்கா, அதாவது சுகம் மற்றும் துக்கம் arise nirantara constantly வந்து பாத்தீங்கன்னாக்கா it will come and go. So the heart of Lord Chaitanya is the image of Radhika's emotions. அதாவது ஹிருதயம், அதாவது சைத்தன்யருடைய ஹிருதயம் வந்து அதாவது தாயாருடைய அவருடைய மூட் அப்படின்னாக்கா அவங்களுடைய இயற்கை, அந்த எந்த சமயத்தில் அவர் எவ்வாறு செயல்படுவார் என்ற அந்த இயற்கையை வந்து அந்த பாவத்தை வந்து வெளிப்படுத்துகின்றது. இந்த ஃபீலிங்ஸ் ஆஃப் பிளஷர், அதாவது பாத்தீங்கன்னா ஹலாதினி இல்லையா, அந்த தெய்வீகமான அந்த ஆனந்தத்தை வந்து அனுபவிக்க வந்து அதெல்லாமே வந்து அவரால் வந்து உணர முடிகின்றது. அந்த பாவத்தில் தான் ராதையை அவர் காண்கின்றார். சோ சைத்தன்யா ஹார்ட் யார் வாசிக்கிறீங்க இப்போ? வாசிங்க பிரேமா வாசி. ராதிகார பாவம் மூர்த்தி பிரபுர அந்தர சேயி பாவே சுக துக்க உதே நிரந்தர. ராதிகார ஸ்ரீமதி ராதாராணியின் பாவமூர்த்தி மனோபாவங்களின் வடிவம், பிரபுர பகவான் சைத்தன்ய மகாபிரபுவின் அந்தர இதயம், சேயி அந்த பாவே மனோநிலையில் சுக துக்க இன்ப துன்பம் உடே மேலெழும்புகிறது, நிரந்தர இடையராது. சைத்தன்ய மகாபிரபுவின் இதயம் ஸ்ரீ ராதிகாவின் பாவங்களுடைய உருவமாகும். இதனால் இன்ப துன்பத்தின் உணர்ச்சிகள் அவரில் இடைவிடாமல் எழுகின்றன. பொருளுரை: சைத்தன்ய மகாபிரபுவின் இதயம் ஸ்ரீமதி ராதாராணியின் மனோபாவத்தினால் நிறைந்திருந்தது. அவரது ரூபம் அவளை போன்றதாக இருந்தது. அவரது மனோபாவத்தினை ஸ்வரூப தாமோதரர் ராதா பாவமூர்த்தி, அதாவது
ராதாராணியின் பாவத்தை கொண்டவர் என்று விளக்கியுள்ளார். பௌதிக தளத்தில் புலனின்பத்தில் ஈடுபடுபவனால் ராதா பாவத்தை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் புலனுகர்ச்சியின் உந்துதலிலிருந்து விடுபட்டவனால் அதனை புரிந்து கொள்ள முடியும். ராதா பாவத்தினை புலன்களின் உண்மையான ஆளுநர்களான கோஸ்வாமிகளிடமிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். அத்தகைய அங்கீகாரம் பெற்ற மூலங்களிலிருந்து 5 தெய்வீக ரசங்களில் மிக உயர்ந்ததாக இருக்கும் தெய்வீக சிருங்காரத்தின் மிக உயர்ந்த பக்குவ நிலை ஸ்ரீமதி ராதாராணியின் பாவமே என்பதும், அதுவே கிருஷ்ண பிரேமையின் பூரண பக்குவ நிலை என்பதும் அறியப்பட வேண்டும். இத்தகைய தெய்வீக விவகாரங்களை 2 தளங்களிலிருந்து புரிந்து கொள்ள முடியும். ஒன்று உன்னத நிலை என்றும் மற்றொன்று அதி உன்னத நிலை என்றும் கூறப்படுகிறது. துவாரகையில் வெளிப்படுத்தப்படும் சிங்கார பரிமாற்றங்கள் உன்னத வடிவத்தை சார்ந்தவை. பிருந்தாவனத்தில் வெளிப்படுத்தப்படும் லீலைகள் அதி உன்னத தளத்தை சார்ந்தவை. சைத்தன்ய மகாபிரபுவின் பாவம் நிச்சயம் அதி உன்னதமானதாகும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் வாழ்விலிருந்து அவர் கிருஷ்ணரின் பிரிவை தம்முள் உணர்ந்து கொண்டிருந்தார் என்பதை தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள புத்திசாலி மனிதனால் புரிந்து கொள்ள முடியும். அந்த பிரிவில் அவர் சில நேரங்களில் கிருஷ்ணரை கண்டுபிடித்து விட்டதாகவும் அவருடனான சந்திப்பினை அனுபவிப்பதாகவும் உணர்ந்தார். இந்த பிரிவு மற்றும் சந்திப்பின் முக்கியத்துவம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இதனை அறியாமல் சைத்தன்ய மகாபிரபுவின் மிக உயர்ந்த நிலையை புரிந்து கொள்ள யாரேனும் முயன்றால் அவன் அதனை தவறாக புரிந்து கொள்வான் என்பது உறுதி. ஒருவன் முதலில் பூரண தன்னுணர்வு நிலையை அடைய வேண்டியது அவசியம். இல்லாவிடில் அவரை பிரஜகோப்பியர்களை அனுபவிப்பவர் அல்லது நாகர என்றும் தவறாக அடையாளம் காண நேரிடலாம். அதன் மூலமாக ரசாபாச எனப்படும் முரண்பட்ட ரசங்களை தோற்றுவிக்கும் தவறினை இழைக்கலாம். ஹரே கிருஷ்ணா. பேசிக்கலி இது ராசலீலா பத்தி இல்ல தவறான கண்ணோட்டம். சோ எல்லாமே ஆன்மீகத்தின் தரப்பிலிருந்து நோக்க வேண்டும். நீங்க கூட ராதிகா மாதாஜி உங்களுக்கு இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. சோ நித்யானந்த பிரபு எப்பவுமே கூடவே இருப்பார். ஏன்னா இவர் பரவச நிலை எப்போ அதிகமாகும், எப்போ அவர் தம்முன்னு விழுவாரு அதெல்லாம் தெரியாது, புடிச்சுக்கிறதுக்காகவே இல்லையா. சோ இந்த விளக்க உரை நம்ம ராதிகா மாதாஜி உங்களுக்கு நிறைய வாட்டி கொடுத்திருப்பாங்க. சோ ராதை, அதாவது நம்ம சைத்தன்ய மகாபிரபு பகவானுடைய அந்த சங்கீர்த்தனத்துல மூழ்கி போகும் பொழுது இல்லையா, சோ சங்கீர்த்தன இயக்கத்துல நம்ம செய்து கொண்டே போகும் ஆடல் பாடல்கள் செய்து கொண்டு போகும் பொழுது சாதாரணமாக தோன்றக்கூடிய சில சமயங்களில் அவர் கண்டிப்பாக பரவச நிலை எப்போ வரும்னே தெரியாது. சட்டுன்னு வரும் பொழுது தன்னையும் மீறி அந்த பாவத்துல நின்னுடுவார். அப்போ அவருடைய நிலையை மறக்கும் பொழுது அவர் எப்படி விழுவார் என்ன செய்வார்னு தெரியாது. அதற்காக தான் நித்யானந்த பிரபு எப்பவுமே கூடவே இருப்பார். ஸோ இட் வில் சம்டைம்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா சூப்பர் எலிவேட்டட் அண்ட் எலிவேட்டட். ஸோ எலிவேட்டட் என்பது பகவான் கிருஷ்ண பரமாத்மா அவர் துவாரகையில இருக்கும் பொழுது அந்த ராணிமார்களோடு இருந்தது ஒரு எலிவேட்டடா, அதாவது பக்தியின் தரப்புல உயர்வான ஸ்தானம். அதே மாதிரி பிரேமையில பிரேம பக்தியில உயர்வான ஸ்தானத்தை அடைந்தது. அதை விட இன்னும் மேன்மையானது பாத்தீங்கன்னாக்கா விருந்தாவனத்துல இருக்கும் பொழுதுதான் சூப்பர் எலிவேட்டட். சோ சைத்தன்ய மகாபிரபுவும் சூப்பர் எலிவேட்டட் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. சோ அவரும் இந்த நிலையில தான் இருக்கார் அப்படிங்கிற இந்த விளக்க உரையில the heart of Chaitanya is the image of Radhika's emotion. அதாவது அவர்களுடைய உணர்வுகள், அதாவது ராதையினுடைய உணர்வுகள் தான் அதுதான் அவருடைய ஹிருதயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இமேஜ் ஆஃப் ஸ்ரீ ராதிகாஸ் எமோஷன்ஸ் இல்லையா. அவர் எதையெல்லாம் உணர்கின்றாரோ, எதையெல்லாம் பாவமாக வெளிப்படுத்துகின்றாரோ அதனுடைய பிம்பம் தான் சைத்தன்ய மகாபிரபுடைய ஹிருதயம் என்று இந்த இடத்துல வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. அதனால அதாவது இன்பமும் துன்பமும் கலந்தது எப்பொழுதுமே அது மாறி மாறி வந்துட்டே இருந்தது ஆக்சுவலி. அதாவது பிரிவை என்னும் பொழுது பெயின்ஃபுல்லா இருக்கும். சோ பகவான் நம்ம கிட்ட இல்ல, ராதை கூட இந்த பூமியில அவதரிக்கிறது என்பது கோலோகத்துல இருந்து சில காலகட்டம் வரைக்கும் அவருக்கு அந்த சாபத்தை ஏற்றுதான் இங்க வருகிறார். முதல்ல அவர் வராரு, அவருடைய கண்கள் திறவாத நிலையில இருக்கும். இந்த ஸ்டோரி எங்கேயோ படிச்சதுதான், ஐ டோன்ட் நோ வெதர் இட் இஸ் ஆத்தென்டிக்கான்றது நம்ம பின்னாடிதான் பார்க்கணும். மேலும் கண்ணு ரொம்ப நாள் குழந்தை கண்ணே திறக்காது. ஆமா, அப்புறம் பகவான் வந்த பிறகுதான் அந்த கண். ஆமா ஆமா. ஆனா அது ஒரு இருவருமே, அதாவது அப்ப பார்க்கும்போது ராதை தாயார் பகவானை விட வயதில் பெரியவர் என்று நம்ம இந்த
இந்த உலகத்தினுடைய எர்த்லி இயர்ஸ் வச்சு பார்க்கும்போது அப்படி தோன்றும். ஆனால் உண்மையிலே முதல்ல தாயார் வர வேண்டியிருந்து பின்னாடிதான் வந்து பகவான் வர வேண்டிய காலகட்டத்துல வந்தார் இல்லையா. அதாவது துவாபர யுகத்துல கடைசியில தான் அவர் வரணுன்றதுக்காக அந்த சமயத்துலதான் வந்தார். சோ அவருடைய இதனாலதான். ஆனால் தான் கடைசி வரைக்குமே அவங்க இணையவே இல்லை இல்லையா, இந்த சாபத்தினுடைய அந்த காலகட்டங்கள் எல்லாமே. ஸோ அதுதான் வந்து இந்த ஸ்டோரி பேக்ரவுண்ட் இதுதான். ஐ டோன்ட் நோ தி எக்ஸாக்ட் ஸ்டோரி இதை பத்தி. பட் அந்த ஹிருதயம் வந்து சைத்தன்ய மகாபிரபுடைய இதயம் வந்து தாயாருடைய, அதாவது அவருடைய பாவத்தினுடைய பிம்பமாக இருக்கின்றது. அவருடைய மூடு இல்லையா, இந்த ஃபீலிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரிவு என்று வரும்பொழுது நமக்கு பெயின்ஃபுல்லா இருக்கும், அதே இணைந்து இருக்கும் பொழுது நமக்கு வந்து ஆனந்தத்தை கொடுக்கும். இது வந்து கான்ஸ்டன்டா மாற்றத்திற்கு உட்பட்டது. இது இந்த மாதிரி வந்து நடந்துட்டே இருக்கக்கூடியது என்று இந்த டிரான்ஸ்லேஷன்ல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஃபுல் ஆஃப் ஃபீலிங்ஸ் ஆஃப் ஸ்ரீமத் ராதன். ஹிஸ் அப்பியரன்ஸ் ரிசம்பிள்ஸ் ஹர்ஸ் இல்லையா, ரூபம் ஏனென்றால் அவருடைய கலர் வண்ணமும் சரி, அதனுடைய சுபாவம் இல்லையா, அந்த பாவமும் வந்து பாத்தீங்கன்னா தாயாருடைய இது நேச்சர். சொரூப தாமோதரா எக்ஸ்பிளைன்ட் இஸ் ஆட்டிடியூட் ஆஸ் ராதா பாவ மூர்த்தி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சைத்தன்ய மகாபிரபுவை வந்து எவ்வாறு வர்ணித்திருக்கின்றார் என்றால் ராதையினுடைய பாவத்தின் அந்த ரூபத்தில் இருக்கின்றார் என்று இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஒன் ஹூ என்கேஜஸ் இன் சென்ஸ் கிராட்டிபிகேஷன் ஆன் த மெட்டீரியல் ஃபார்ம். அதையே வந்து நாம் வந்து பௌதிகத்தின் இந்த பொருள் உலகத்துல இருந்து கண்ணோட்டத்துல நோக்கும் பொழுது அது நமக்கு தவறாகத்தான் தெரியும். சோ மேலும் ராதையினுடைய பாவத்தை நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே புரிந்து கொள்ள முடியாது. பட் ஒன் ஹூ இஸ் ஃப்ரீட் ஃப்ரம் திஸ் மெட்டீரியல் வேர்ல்ட் இல்லையா, ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறவங்களால அதை வந்து அவங்களால உள்ளதை உள்ளபடி வந்து உணர முடியும். சோ ராதா பாவா மஸ்ட் பி அண்டர்ஸ்டுட் ஃப்ரம் த கோஸ்வாமிஸ் இல்லையா, புலன்களை த மாஸ்டர் ஆஃப் அதாவது புலன்களை வந்து ஆள்பவர்கள், அண்ட் தோஸ் ஹூ ஆர் ஆக்சுவலி கண்ட்ரோலர்ஸ் ஆஃப் த சென்ஸ் இல்லையா, சோ கட்டுப்படுத்துபவர்கள். ஃபார் சச் authorized sources it is to be known that attitude of Srimati Radharani is the highest perfection of conjugal love இல்லையா. மாதுரிய ரசத்துல அதுலயும் வந்து பக்குவமானவர் யார் என்றால் பக்குவமான நிலையில் இருப்பவர் ராதையினுடைய பாவம், which is the highest இல்லையா. அந்த சாந்த சாக்கிய தாசிய வாத்சல்ய அண்ட் மாதுரிய தான் வந்து அதாவது ஹையஸ்ட் அண்ட் இஸ் த கம்ப்ளீட் பர்ஃபெக்ஷன் ஆஃப் லவ் ஆஃப் கிருஷ்ணா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா முழுமையாக உன்னதமான அந்த, அதாவது அந்த பேரு அன்பு இல்லையா, அந்த ஆனந்தத்தை வந்து வழங்கக்கூடிய அந்த பாவம் வந்து ராதையிடத்தில் தான் இருந்தது. அந்த பாவத்தை அதுதான் ஹையஸ்ட். அவரால் மட்டும்தான் பகவானை வந்து உயர்வான நிலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா பேரானந்தத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த அலாதினி பொட்டன்சி இல்லையா, அதை வந்து வழங்க வல்லவர் ராதை தான் என்று இந்த பதத்திலிருந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ இரண்டு விதமான நிலைகள், ஒன்று எலிவேட்டட் அப்படின்னா உயர்வான நிலை, இன்னொன்னு சூப்பர் எலிவேட்டட் மிக உயர்வான நிலை. இந்த சம்பந்தங்கள் ரிலேஷன்ஷிப் இல்லையா. சோ உயர்வான நிலை வந்து பகவான் வந்து துவாரகையில இருக்கும் பொழுது அந்த 16,108 மனைவிமார்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்களோடு இருந்தது வந்து உயர்வானது. அதை விட வந்து மிகவும் மேன்மையானது எதுனாக்கா அவருடைய லீலைகள் பிருந்தாவனத்தில், அது ஹையஸ்ட் அப்படின்னு இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆட்டிடியூட் ஆஃப் லார்ட் சைத்தன்யா செட்டன்லி என்னது சூப்பர் எலிவேட்டட். அதனாலதான் அவர் வந்து பரவச நிலை பாவ பக்திக்கு அவரை தான் வந்து நம்ம வந்து ரெஃபரன்ஸா பாக்குறதே இல்லையா. சோ பாவ பக்தி என்பது நம்மளையே மெய் மறந்து வந்து பக்தியில திளைத்து விடுவது, அதுதான் வந்து பாவம். அதுதான் ராதையினுடைய பாவம் என்று நாம புரிந்து கொள்ள வேண்டும். So from the life of Sri Krishna Chaitanya Mahaprabhu, an intelligent person engaged in pure devotional service can understand that he is always felt separation இல்லையா. அதாவது ராதையினுடைய பாவத்தை உணரும் பொழுது எஸ் ராதை வந்து பகவான் என்று தூரமாக தான் இருந்தார் இல்லையா, அந்த பிரிவு என்பது அவர்களால உணர முடிந்தது. சோ அதாவது ஞான தலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதரால வந்து இதை வந்து புரிந்து கொள்ள முடியும். He sometimes felt that he had found Krishna and was enjoying the meeting. சில சமயத்துல பகவானை பார்த்ததாலும் அதனால வந்து சந்தோஷத்தையும் உணர முடிந்தது. The significance of separation and meeting is very very specific இல்லையா. அதாவது வெறுமனே அதாவது டைரக்டா அதை வந்து முக்கியத்துவத்தை பற்றி இந்த இடத்துல வந்து அதாவது பிரிந்திருத்தல் மற்றும் வந்து சந்தித்தல், இதனுடைய முக்கியத்துவம் வந்து மிக மேன்மையாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இஃப் சம்மன் ட்ரைஸ் டு அண்டர்ஸ்டாண்ட் இல்லையா, இந்த பௌதிக கண்ணோட்டத்திலிருந்து நாம் அதை நோக்கினோம் என்றால் அது வந்து தவறான அர்த்தத்தை வந்து கொடுக்கும். ஒன் மஸ்ட் ஃபர்ஸ்ட் பிகம் ஃபுல்லி ரியலைஸ்ட்.
அதாவது தன்னுணர்வு பாதையில நாம திளைத்திருக்க வேண்டும். இல்லைன்னா நம்ம இது தவறான இதுல தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ சிம்பிளி த என்ஜாயர் ஆஃப் த டேம்ஷல், அதாவது பிரஜ பூமியில இருக்கக்கூடிய கன்னி பெண்களை என்ஜாய் பண்றவர் அப்படிங்கிற ஆங்கிள் தான் நம்ம பகவானை நினைப்போம். ஸோ கமிட்டிங் த மிஸ்டேக்ஸ் இல்லையா, அவ்வாறு நாம் நினைத்தோம் என்றால் அதுவே பாவம் இல்லையா. ரசாபாஷா, கமிட்டிங் த மிஸ்டேக் ஆஃப் த ரசாபாஷா ஆர் ஓவர்லாப்பிங் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லையா. சோ தவறான வழியில் நாம புரிந்து கொள்கின்றோம் என்று பொருள். பௌதீக கண்ணோட்டத்தோட நாம அதை நோக்கவே கூடாது. சோ நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். இன்னைக்கு நிறைய ஸ்லோகங்களை பார்த்தோம் இல்லையா. சோ யாராவது ஏதாவது கேட்க விரும்பணும்னா யூ கேன் ஸ்பீக். पंचकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय.